தீபாவளி பண்டிகைக்கு பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல விளம்பர திமுக அரசு தனியார் பேருந்துகளில் ஸ்டிக்கர் ஒட்டி இயக்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் போக்குவரத்து துறையில் தனியார் மயத்தையும் முறைகேட்டையும் செய்ய திமுக அரசு முயற்சிப்பதாக சிஐடியு குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து சிஐடியு தலைவர் சவுந்தரராஜனுடன் நமது செய்தியாளர் நித்யானந்தன் நேரலையில் நடத்தும் கலந்துரையாடலை காணலாம். நித்யானந்தன், தற்போது போக்குவரத்து துறையில் தனியார் மயம் கொண்டுவரக்கான முயற்சியா இது பற்றி விரிவான தகவல்கள் என்ன சொல்லுங்க. நிச்சயமாக திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாக இந்த போக்குவரத்து துறைக்கு ஏற்படக்கூடிய அந்த இழப்பீட்டினை அரசு வழங்க வேண்டும், போக்குவரத்து துறைக்கு வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக சிஐடியு வலியுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் தான் இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரன் மிக முக்கியமாக இந்த தீபாவளி பண்டிகைக்கு தேவைப்படும் பட்சத்தில், அதாவது எந்தெந்த இடங்களெல்லாம் பேருந்துகள் பற்றாக்குறை ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் தனியார் பேருந்துகளை எடுத்து வந்து இயக்குவதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதற்காக ஒரு கிலோமீட்டருக்கு 51 ரூபாய் இந்த தனியார் பேருந்துகளுக்கு வழங்க இருக்கிறோம் என்று போக்குவரத்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். அப்பொழுது செய்தியாளர்கள் கேள்வி எழுக்கும் பொழுது சிஐடியு இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக தனியார் மையத்தை புகுத்தக்கூடிய செயல் என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது சிஐடியு மீதான ஒரு கடுமையான விமர்சனத்தையும் சிவசங்கர் வைத்திருந்தார். மிக முக்கியமாக சிஐடியு அவர்களுடைய பிரச்சனைகளுக்காக போராட்டம் நடத்துகிறார்கள், மக்கள் பிரச்சனையை கண்டுகொள்ளவில்லை என்று மிக முக்கியமான இந்த வார்த்தைகள் எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். இது குறித்தெல்லாம் பேசுவதற்காக சிஐடியுடைய தலைவர் சவுந்தரராஜன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். கேட்கலாம் சார். வணக்கம். முதல் கட்டமா இந்த போக்குவரத்து துறையில இந்த தனியார் மையத்தை புகுத்தக்கூடிய இந்த விவகாரத்தை எப்படி பார்க்கறீங்க? முதல்ல கான்ட்ராக்ட் லேபர்ஸ், அந்த கண்டக்டர் டிரைவர்ஸ் எல்லாம் உள்ள கூட்டு வந்தாங்க. இப்ப தீபாவளி பண்டிகைக்கு தனியார் பேருந்துகளுடன் அரசு பேருந்துகளையும் இயக்குவதற்கு, அதாவது அரசு பேருந்துடன் தனியார் பேருந்துகளை ஸ்டிக்கர் ஒட்டி இயக்க போறோம், இது அரசு ஒப்பந்த பேருந்துன்னு இயக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தனியார் நடத்துனர், தனியார் ஓட்டுநர் தான் இருக்க போறாங்க. இந்த விவகாரத்தை சிஐடியு எப்படி பார்க்குது? அதாவது இப்போது இவர்கள் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கைகள், ஒப்பந்த முறையில் தொழிலாளி அமர்த்துவது, கான்ட்ராக்ட் வண்டிகளை இயக்குவது போன்ற இந்த எல்லாமே அவர்கள் ஏற்கனவே அறிவித்த அவர்களின் கொள்கைக்கு எதிரானது. திமுக ஒரு கட்சியாக அல்லது அரசாக, கலைஞர் முதல்வராக இருக்கிற போது அப்படியெல்லாம் இருந்த காலத்தில் எதை அறிவித்தார்களோ அதற்கு நேர் எதிராக இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையின் மூலமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்வது, போக்குவரத்து கழகங்கள் என்கிற பொதுத்துறை உருவாக்கி இருக்கிற மிக சிறப்பான பல்வேறு சாதனைகள் வீழ்த்தப்படும். இதன் மூலமாக படிப்படியாக இலவச பயணங்கள் குறையும், அல்லது இலவச பயணம் பேருக்கு இருக்கும், அவர்கள் ஏறுவதற்கு பேருந்து இருக்காது, கிராமப்புறங்களுக்கு பேருந்து குறையும், வருமானமற்ற வழித்தடங்களில் ஓட்டுவது என்கிற இப்போதைய சிறப்பான ஏற்பாடு இருக்காது. இவையெல்லாம் வரும். இதையெல்லாம் சொல்லித்தான் நாம் சொல்லுகிறோம், இதையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, தனியார் மயத்தை படிப்படியாக நீங்கள் புகுத்தக்கூடாது என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தால் தோமுசாவும் இதே கோரிக்கையை கடந்த 10 ஆண்டுகளில் மிக வலுவாக வைத்து செய்து கொண்டிருந்தார்கள். பணிக்கு ஆள் எடுக்கக்கூடாது என்கிற தடையாணை, கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் என்பதற்கு போடப்பட்டிருக்கிற ஜியோக்கள் எல்லாவற்றையும் ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் போராடி இருக்கிறோம். இப்போது அதற்கு எதிராகத்தான் இப்போது அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதில் இருக்கிற வேதனையான விஷயம். இப்போ நாங்கள் கேட்கிற இந்த விஷயத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம், இப்போ நீங்கள் பேருந்தை, தனியார் பேருந்தை கொண்டு வருகிறார்கள், கொண்டு வந்து 51 ரூபாய் ஒரு கிலோமீட்டருக்கு அவர்கள் தருவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். 51 ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா எவ்வளோ வரவு வரும் சாதாரணமாக அப்படின்னு பார்த்தா, போன வருஷம் கிரிவலத்துக்கு இவங்க ஓட்டின போது ஏர்னிங் பர் கிலோமீட்டர் 32 ரூபாய். இன்னைக்கு 51 ரூபாய் நீங்கள் கொடுப்பதின் மூலமாக 19 ரூபாய் அதிகமாக நீங்கள் கொடுக்குறீங்க. அதாவது என்ன வரவு வருமோ அதற்கு கூடுதலாக 19 ரூபாய் கொடுக்குறீங்க. அதாவது வரவுக்கும் செலவுக்கும் இருக்கிற இடைவெளியை நீங்கள் ஈடுகட்டுறீங்கன்னு அர்த்தம். இடைவெளி மட்டுமல்ல, அந்த இடைவெளியில் லாபமும் இருக்கிறது அவர்களுக்கு, தனியாருக்கு. அதனால தான் 51 ரூபாய்க்கு அவன் வரான். அப்போ இந்த 19 ரூபாயை நீங்கள் போக்குவரத்து கழகங்களுக்கு கொடுத்தாலே போக்குவரத்து கழகங்கள் மிகச்சிறப்பாக இப்போது இருப்பதை விட இதையெல்லாம் இயக்கும். அதை விட்டு தனியாரை ஊக்கப்படுத்துவது, தனியாருக்கு உதவி செய்வது, தனியாருக்கு பணத்தை அள்ளித் தருவது என்பது ஏன்? எல்லா சங்கங்களும், அதிமுக சங்கம் உள்பட, தோமுசா சங்கம் உள்பட அத்தனை சங்கங்களும் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறோம். என்ன கோரிக்கை? போக்குவரத்து கழகங்களில் வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாச தொகையை அரசு கொடுக்க வேண்டும். போன ஆட்சி இருந்தபோது இதே எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருந்த நிலையில ஒரு கமிட்டி அமைத்து, திமுக ஒரு கமிட்டி அமைத்து, அதில் நேரு இருந்தார், பொன்முடி இருந்தார், டிஆர் பாலு இருந்தார், எல்லோரும் சேர்ந்து ஒரு பரிந்துரை கொடுத்தார்கள். அந்த பரிந்துரை வரவுக்கும் செலவுக்கும் இருக்கிற வித்தியாச தொகையை போக்குவரத்து கழகங்களுக்கு அரசு தர வேண்டும்.
அதை கொண்டு போய் அன்றைய முதலமைச்சரிடம் எடப்பாடியாரிடம் கொடுத்து அமுல்படுத்துங்கள் என்று கேட்டது இன்றைய முதல்வர். இது எல்லாமே இப்போது தலைகளாகிவிட்டது. தேர்தலுக்கு முன்பு என்ன பேசினார்களோ அதுக்கு நேர் எதிராக இப்போது பேசுகிறார்கள். இப்படி இருக்கிற சூழல்ல தொடர்ச்சியாக இந்த போக்குவரத்து துறையை காப்பாற்ற வேண்டும், அந்த தொழிலாளர்களுக்கான நலன்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும், தொடர்ந்து களமாடக்கூடிய சிஐடியு மீதே ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க. சிஐடியு மக்கள் பிரச்சனையை கண்டுக்கல, அவர்களுடைய பிரச்சனையை மட்டும் தான் கண்டுக்குதுன்னு போக்குவரத்து துறை அமைச்சர் கூறுறாரு. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்கறீங்க? இத்தனை ஆண்டுகளாக என்றால் 67க்கு பிறகு கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் சொல்லி வந்த ஒரு கொள்கையை கைவிட்டு நிலை தடுமாறி தடம் மாறி அவர்கள் போக தொடங்கிவிட்டார்கள். இது தவறு என்று சுட்டிக்காட்டுகிற போது அவருக்கு கோபம் வருகிறது. அவருக்கு பதில் இல்லை, ஆகவே கோபம் வருகிறது. அந்த கோபத்தினால் எங்களை தாக்குகிறார். இதே கோரிக்கையை தோமுசா ஏற்கனவே வைத்திருந்தது என்பதற்கு அவருடைய பதில் என்ன என்று எனக்கு தெரியவில்லை. இன்றைக்கு தோமுசா அரசியல் கட்டாயத்தினால சும்மா இருக்கலாம். ஆனால் இதே கோரிக்கையை அவர்கள் வைத்தார்களே, எதிர்க்கட்சியில் இருக்கிற போது இதையெல்லாம் நீங்கள் பேசினீர்களே, நாங்கள் பேசுகிற போது அதை ரசித்தீர்களே, இப்போது என்ன உங்களுக்கு வந்துவிட்டது என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஆகவே ஒரு கொள்கை என்றால் நிரந்தரம். நீங்க ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கொள்கை தானே, எப்படி அது மாறும்? இப்போது மாறியது அவர்களை தவிர நாங்கள் அல்ல. எப்போதும் போல் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்போது கடுமையாக எங்களை தாக்குவதற்கு காரணம் அவரிடம் பதில் இல்லை. அவர்கள் ஏற்கனவே செய்தியில இருந்து வழுவி விட்டார்கள், நழுவி விட்டார்கள், தடம் புரண்டு போய் கொண்டிருக்கிறார்கள், திசை மாறி பறக்கிறார்கள். அதனுடைய வினை இது. இதை தாங்க முடியாமல் அவர் எரிச்சல் படுகிறார், கோபப்படுகிறார், எங்களை காட்டமாக தாக்குகிறார். அதில் எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. எங்களுக்கு யாரும் சான்று தர வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் உணர்வார்கள், புரிவார்கள். ஆனால் மக்களிடமிருந்து தொழிலாளிகள் வேறுபட்டவர்கள் என்று பார்க்கிற அவருடைய பார்வை மிக மிக தவறானது. மக்களுக்கும் தொழிலாளிக்கும் சம்பந்தமில்லை என்று பார்ப்பது மிக மிக தவறானது. இந்த மக்களுக்கு பேருந்துகளை இத்தனை ஆண்டுகளாக பண்டிகை காலங்களிலே இயக்கியவர்கள் இதே தொழிலாளிகள் தான். இரவு பகலாக 2 ஷிப்ட் 3 ஷிப்ட் என்று கண்விழித்து ஓட்டியவர்கள் இவர்கள் தான். நாளைக்கும் ஓட்டப் போகிறார்கள். தனியார் இல்லாமல் இப்போது இவர்களிடம் பொறுப்பு கொடுத்தால் அவர்களே நிறைவேற்றுவார்கள். ஏன் தனியாருக்கு நீங்கள் போகிறீர்கள் என்று கேட்டால் இதனால் தான் அவருக்கு கோபம் வருகிறது. இந்த நேரத்தில் இத்தனை ஆண்டு காலமாக அரசு போக்குவரத்து ஊழியர்களும் அரசு பேருந்துகளும் இயங்கிட்டு இருந்த பொங்கல் தீபாவளி பண்டிகை எல்லாம் இயக்கிட்டு இருந்த சூழல்ல இன்று இந்த காலகட்டத்தில் தனியார் பேருந்துகளை எடுத்து வருவதற்கான சூழல் எங்கிருந்து அமைந்தது? என்ன தவறு செய்தது அரசு? எதன் காரணமாக இப்ப தனியார் உள்ள கொண்டு வரதுக்கான காரணம்? முறையாக அந்த பேருந்து கொள்முதல்கள் முறையாக செய்யலையா, இல்ல இந்த காலாவதியான அந்த 6 ஆண்டுகள்ல இருந்து மீண்டும் மீண்டும் அரசாணை போட்டு அதை எக்ஸ்டெண்ட் பண்றதுனால இந்த பிரச்சனையா? என்ன செய்ய தவறி இருக்காங்க? எதனால இவங்க இப்ப சரி கட்டுறதுக்கு இந்த தனியார் பேருந்துகள் உள்ள அழைச்சிட்டு வராங்க? அதாவது இப்போதும் தனியார் பேருந்து இல்லாமல் இயக்க முடியும் என்பது என்னுடைய வாதம். நம்முடைய பெரிய சிரமம் உண்டு அதிலே. அந்த சிரமத்தை தாங்கி நம்முடைய மக்கள் அதை நிறைவேற்றுவார், நம்முடைய போக்குவரத்து தொழிலாளர்கள் அதை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அவருக்கு இல்லை, அந்த நம்பிக்கை அவருக்கு இல்லை. 1. 2, தொடர்ந்து பேருந்துகளை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். பழைய பேருந்துகளை அகற்றி புதிய பேருந்துகளை கொண்டு வந்திருக்க வேண்டும். கொண்டு வரவில்லை. இவர்கள் சொன்ன அளவுக்கு கூட கொண்டு வரவில்லை. புதிய ஆட்களை நியமித்திருக்க வேண்டும். 25,000 காணிப்பலியிடம் இப்போது இருக்கிறது. இதை நிரப்பாமல் இருக்கிற காரணம் என்பது அடுத்தது. இதெல்லாம் இவர்கள் செய்ய தவறியதால் வரக்கூடிய விளைவுகள். அந்த விளைவுகளையே சொல்லி இதெல்லாம் இல்லை, ஆகவே நான் தனியாரை கொண்டு வருகிறேன். அப்படின்னா தனியாரை கொண்டு வருவதற்காக இத்தனை ஆண்டுகளாக திட்டமிட்டு ஆள் எடுக்காமல், திட்டமிட்டு புதிய பேருந்தை இயக்காமல், திட்டமிட்டு பழைய பேருந்துகளை ஓட்டி மக்கள் மத்தியிலே ஒரு இது விளங்காது, உருப்படாது என்கிற ஒரு தோற்றத்தை கொடுப்பதற்கு முயற்சித்தீர்களா? என்ன காரணம் என்பதுதான் மக்கள் இன்றைக்கு எங்களை பார்த்தே கேட்கிறார்கள், ஏன் இதெல்லாம் நடக்கிறது என்று. நீங்கள் கேட்கிற கேள்வியை நீங்கள் அமைச்சரிடம் கேட்டால் நல்லது. வழக்கமாக இந்த மாதிரியான தனியார் மையத்தை புகுத்தும் பொழுதெல்லாம் சிஐடியு கடுமையான எதிர்வினைகளை ஆற்றும். இந்த நேரத்தில் அரசுக்கு என்ன வகையில எதிர்வினை ஆற்ற காத்திருக்கிறீங்க? தீபாவளி நேரத்தில் போராட்டங்கள் ஏதாவது அறிவிக்க வாய்ப்பு இருக்கா? என்ன செய்து இந்த தனியார் மையத்திலிருந்து தொழிலாளர்களை காப்பாற்ற போறீங்க? அதாவது எப்படியும் தனியார் மையம் என்பதை நாங்கள் எதிர்த்து போராடாமல் இருக்க இயலாது. போராடித்தான் ஆக வேண்டும். அது அடிப்படையான நிலைப்பாடு. அதுக்காக நாங்கள் நிற்போம். இப்போ இன்னைக்கு அறிவித்திருக்கிறார். இன்னைக்கு தேதி 21, 30ஆம் தேதி தீபாவளி. நாங்கள் நோட்டீஸ் கொடுத்தா கூட 15 நாட்களுக்கு பிறகுதான் சட்டப்படி வேலை நிறுத்தம் செய்ய முடியும். சட்டப்படி நாங்கள் வேலை நிறுத்தம் செய்தாலுமே உயர்நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் தலையிட்டு வருகிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், பண்டிகைக்கு முன்னால் எங்களுக்கு கடுமையான ஆட்சேபனை அமைச்சருடைய நடவடிக்கையில், அரசியல் நடவடிக்கையில் இருந்தாலும் கூட பண்டிகைக்கு முன்னால் ஒரு போராட்டம், வேலை நிறுத்தம் போன்ற ஒரு போராட்டம் என்பது சாத்தியமில்லை. காரணம், அது மக்களை பாதிக்கும். மக்களுக்கு பெரிய இப்போ நீங்கள் சென்னை போன்ற நகரங்களிலே தமிழகம் முழுவதும் இருந்து பல லட்சக்கணக்கான மக்கள் வேலை பார்க்கிறார்கள்.
அவர்கள் எப்போது வீட்டுக்கு சென்று பண்டிகையை கொண்டாடுவோம் என்று காத்து ஏங்கி கிடக்கிறார்கள். அவர்களை தொந்தரவுபடுத்துவது என்பது எங்களுடைய நோக்கமல்ல. அதை செய்ய இயலாது. பண்டிகைக்கு பிறகு இந்த பிரச்சனையை ஒரு பக்கத்தில் சட்டத்திலும் இன்னொரு பக்கத்தில் தெருவிலும் நிச்சயமாக சிஐடியு சட்டமன்றத்திலும் கடுமையாக இதை எதிர்த்து நாங்கள் வினையாற்றுவோம். அதற்கு எல்லா சங்கங்களையும் அழைத்து பேசுவோம். இப்போது நேற்றைய முன்தினம் அனைத்து சங்கங்களுக்கும் தோமுசா, ஏடிபி உள்பட எல்லோருக்கும் கடிதம் கொடுத்திருக்கிறோம். இது குறித்து நாம் விவாதித்தாக வேண்டும். இது குறித்து நாம் ஒரு உறுதியான முடிவை மேற்கொண்டாக வேண்டும் என்று கொடுத்திருக்கிறோம். அநேகமாக 26ஆம் தேதி அந்த கூட்டம், எல்லோரும் அதற்கு வருவார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். வந்தால் அதில் ஒரு முடிவு மேற்கொள்ளப்படும். முடிவு மேற்கொண்ட பிறகு பண்டிகைக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி திட்டமிடுவோம். நாம் பார்த்திருக்கலாம். தொடர்ச்சியாக காலையில் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரன் கூறும்பொழுது சிஐடியு மக்களுக்காக பிரச்சனைகளை அணுகுவதில்லை என்று வலியுறுத்தி அழுத்தம் திருத்தமாக பேசியிருந்தார். ஆனால் சிஐடியு மக்களுக்காக தீபாவளி பண்டிகைக்கு முன்னால் வைத்துக் கொண்டு போராட்டங்களை கையில் எடுப்பதில்லை. தீபாவளி பண்டிகை முடிந்ததுக்கு பிறகாக இது குறித்து முடிவெடுப்போம் என்று தற்பொழுதும் மக்கள் பிரச்சனையில் கவனம் செலுத்துவதை மிக முக்கியமாக பார்க்கலாம். அதே நேரத்தில் தடம் புரண்டு திமுகவுடைய கொள்கைகள் எல்லாம் புரண்டு தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது என்று சிஐடியு வலியுறுத்தியிருக்கிறது. தனியார் மயத்தை புகுத்தக்கூடாது. தொழிலாளர்களே இந்த தீபாவளிக்கு தேவையான பேருந்துகளை இயக்குவார்கள். தனியார் பேருந்துகளை உள்ளே புகுத்துவதை திமுக அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதை சிஐடியு தலைவர் சவுந்தரராஜன் வலியுறுத்தியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசு என்ன செய்ய போகிறது. இந்த அரசு தொழிலாளர்களுக்கான அரசா அல்லது தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கான அரசா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. விரிவான கலந்துரையாடலுக்கும் தகவல்களுக்கும் நன்றி நித்யானந்தன்.